அட்வர்டைசிங் அண்ட் ஆட் ப்ரொமோஷன்ஸ்க்கு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஹலோ மக்களே, வெல்கம் டு பப்பிமா சேனல். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ, வெல்கம் டு தண்டபாணி ஸ்டாப் சொல்லி ஈரோடு. நம்ம கடை பார்த்திங்கன்னா ஈரோடு மணிக்குண்டில் இருக்குது. ஸோ இப்போ பொங்கலுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணிருந்தாங்க. ஆன்லைன் அட்ரஸ் நிறையா கொடுத்துருந்தாங்க. வி ஹோப் நம்ம எல்லா கஸ்டமரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம்னு நினைக்கிறேன். த்ரூ அவர் குவாலிட்டி அண்டு ரேட் வைஸாகவும். பொங்கலுக்கு நம்ம பிஸியாக இருந்தங்காட்டி வீடியோஸ் ரெகுலராக போட முடியல. ஸோ இனிமேல் நம்ம ரெகுலராக நம்ம சேனலில் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா அப்டேட் பண்ணுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எப்பவுமே கலெக்ஷன்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் 160 ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா 116 ரூபா, டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா 126 ரூபா. பால் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போலாம் ரேட் ரொம்ப கம்மியாக வந்திருக்குது. நம்மளுக்கு ஜஸ்ட்டு 116 126 வந்திருக்குது. கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எம்ப்ராய்டரியில் வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு 116 ரூபா ரேஞ்சு தாங்க வருது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளாத் வந்துட்டு காட்டன் வருது, ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரயான் வரும். இது பாருங்கள், இது எல்லாமே 116 ரூபா தான். சீக்வன்ஸ் ஒர்க் பாருங்கள், சும்மா கிராண்டாக இருக்குது. ரயான் கிளாத்து உங்களுக்கு ஒயிட் பேஸ் எம்ப்ராய்டரி வருது. எல்லாமே 116 ரூபா தான். சைஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்எல் சைஸ் தான். உங்களுக்கு எம்ப்ராய்டரி வச்சு சீக்வன்ஸ் ஒர்க்கோடு வருதுங்க. சூப்பராக இருக்கும். கிளாத் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 116 ருபீஸ் தான். 116 ரூபா தான் இது எல்லாமே. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் சைஸு. அதில் கலர் காம்பினேஷன் உங்களுக்கு இது எல்லா பண்டல்லையுமே 4 பீஸ் வரும். இது பாருங்கள், ஒயிட் பேஸில் வருது. அடுத்து இந்த மாதிரி காதி காட்டான்லேயும் வருது. இதுவும் பார்த்தீங்கன்னா 116 ரூபா தான். 116 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்து பையிங்க. தாராளமாக நீங்கள் 200 அந்த ரேஞ்சு விற்கலாம். அதிலே லைட் பேஸ் இருக்கும், டார்க் பேஸ் இருக்குது. இது பாருங்கள், நெக் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி சூப்பராக இருக்குது. சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு எல்லாமே சைட் கட் மாடல் தான். 126ங்க டபுள் எக்ஸ்எல் எம்ப்ராய்டரி. நீங்கள் 116 பார்த்துருப்பீங்க. அது 10 ருபீஸ் டிஃபரன்ஸ் வருதுங்க டபுள் எக்ஸ்எல்ஸ்க்கு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக பெருசாக வரும். டபுள் எக்ஸ்எல்னால் டபுள் எக்ஸ்எல் சைஸ், ப்ராப்பர் டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 126 மட்டும்தான். கோல்டு பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 128 ரூபா தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஆவரேஜாக உங்களுக்கு 128 ருபீஸ் மட்டும்தான். பிரிண்ட் பாருங்கள், உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாக ஒர்க் வந்திருக்குது. ஜஸ்ட்டு 128 ருபீஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்திருக்குது ரேட்டு. இது வந்து வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிங்க. இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக போயிடும். ஜஸ்ட்டு 128 ருபீஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு கோல்டு பிரிண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ். இது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 120 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதி காட்டன் வித் எம்ப்ராய்டரியோடு வருது. இது பாருங்கள் 135 தான். உங்களுக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் சைடு ஓப்பன் மாடலுங்க, வித் காலர் நெக்கில் வந்துருக்குது. சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்கள் 155ல் உங்களுக்கு காட்டன் மாதிரி வரும், வித் எம்ப்ராய்டரியில் வருது. ஸோ இது எல்லாமே நம்ம காமிக்கிறது பார்த்தீங்கன்னா சாம்பிள் தான் காமிக்கிறோம். இது எல்லாமே செட் இருக்குது. இதில் மாடல்ஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. 168ல் உங்களுக்கு கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நெக்குக்கும் உங்களுக்கு வந்துட்டு மிரர் ஒர்க் வச்சுருக்காங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரயானில் வருது. ஜஸ்ட் 168 தான். இதுலேயும் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 171 தான். சைட் ஓப்பன் மாடல் மாதிரி இருக்கும். பட் இது அம்பர்லா டைப். இது உங்களுக்கு ஸ்லிட் ஓப்பன் கிடையாது, அம்பர்லா டைப்பு. ஜஸ்ட் 171 தான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் ஒர்க்கில் ஜஸ்ட் 195 வந்துருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கறதுலேயுமே 200 ரேஞ்சை போங்க. பிராண்டட் கலெக்ஷன்ஸு. இது பாருங்கள், சீக்வன்ஸ் ஒர்க் ஃபுல் சீக்வன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் 205 ரூபா மட்டும்தான். அடுத்தது இங்கே பாருங்கள், இதே கேஃபேர், இதே 205 ரூபா தான். மேலேருந்து கீழே வரைக்கும் எம்ப்ராய்டரி ஒர்க் வருது. அடுத்து பாருங்கள், ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கு வித் சிக்கன் கறி. இது 211 ரூபா தான். இது பாருங்கள் 221 ரூபா தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் நெக்கில் ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாக ஒர்க் வந்துருக்குது. நெக்கில் பார்டர் ரெண்டுலேயும் ஒர்க் வந்துருக்குது. ஜஸ்ட் இது 221 தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெகுலராக ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற என்பி பிராண்டடுங்க. இது எல்லாமே ஃபுல் கோல்ட் பிரிண்ட் வரும். இது ரேட் பார்த்தீங்கன்னா 221 ரூபா தான். இதுவும் ஃபுல்லாகவே இது 221 ரூபா தான். இப்போ பார்க்குறது நீங்கள் எல்லாமே 221 ரூபா தான். கலெக்ஷன்ஸ் இதில் எப்போவுமே ரெகுலராக அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா 225 ரூபா, சாரி 255 ரூபா. உங்களுக்கு ஹிப்பில் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக்கோட வரும். இது ரேட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் 190, டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 200 தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் உங்களுக்கு இந்த தடவை நிறைய கலர்ஸ் வந்துருக்குது. இதில் எக்கச்சக்கமாக கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு வந்து இதில் எப்படின்னா ஒரு பண்டிலுக்கு நீங்கள் 4 பீஸ் நான் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி கலர்ஸ் உங்களுக்கு எடுத்துக்கலாம். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கலர் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். ராமர் க்ரீன், உங்களுக்கு நேவி ப்ளூவு, மஸ்டர்ட் கலரு. ஜஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 190 200 தாங்க. கலர் பாருங்கள், இது மயில் ப்ளூவு சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் கேராங்க. உங்களுக்கு லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெருசாகவே இருக்கும். கேராகவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரும். எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 210 ருபீஸு, டபுள் எக்ஸ்எல் 220 ருபீஸு. இது பார்த்தீங்கன்னா பட்டன்ஸோடு வருது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேராகவே நல்லா பெருசாக இருக்கும். இது சென்டர் உங்களுக்கு பட்டன்ஸோடு வருது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இது சீப்பு 210 மட்டும்தான். 220 ரெண்டு ரேட்டில் வருது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் காட்டி செம்மையாக இருக்கு பாருங்கள். உங்களுக்கு பிரிண்ட்ஸ் ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குது.
ஸோ வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபீடிங் டாப்ஸ் கேட்டிருந்தாங்க. ஃபீடிங் டாப்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ரெண்டுமே உங்களுக்கு யூஸ் வச்ச மாதிரி வரும். ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 185 தான். அஃபோர்டபுள் ரேட்டில் இந்த இடம் வந்துருக்குது. ஜஸ்ட் 200 ரேஞ்சுக்குள்ளே வந்துருக்குது. 185 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப்பு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு 4 மாடல்ஸு. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டாப்லேயே உங்களுக்கு ஷர்ட் டைப்பில் வந்துருக்குது. லேடி ஷர்ட்டு ஜஸ்ட் 192 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் பார்க்குறது எல்லாமே 192 தான். இது பார்த்தீங்கன்னா 192 தான். உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ்லேயே வரும், பசங்க போகிற மாதிரியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது 220ங்க. இது கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேயான் மாதிரி வரும். இதில் உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனில் வருங்க. இது பார்த்தீங்கன்னா 248 வருது. இது காட்டன் 248. உங்களுக்கு 210ல் லாங் அம்பரில் வந்துருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலுங்க. நல்ல லென்த்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய லென்த்துங்க, உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து 210 ருபீஸ் மட்டும்தான் வந்துருக்குது. உங்களுக்கு லாங் ஏராவில் உங்களுக்கு பிரிண்ட் வச்ச மாதிரி வந்துருக்குதுங்க, கோல்டு பிரிண்ட் போட்ட மாதிரி. அடுத்தது பார்க்குறது இங்கே ரிங்கிள் ஃபேப்ரிக்ங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஸ்ட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிரிண்ட் கிடையாது, உங்களுக்கு ஃபேப்ரிக்கோட வருதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 225 தான். காலர் நிக் மாடலு. இதில் கலர்ஸ் உங்களுக்கு பார்க்குறீங்க, எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ் தான். ஸோ வேணுங்கிறதுங்க எடுத்துக்கங்க. 260 ரேஞ்சில் லாங் ஃப்ளேயர் பாருங்கள். ஃப்ளேயர் இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு நல்லா பெருசாகவே வரும். இதெல்லாம் பாருங்கள். அடுத்தது பாம்பாம் டிசைன்ஸில் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேயர் நல்லா பெருசாக வரும். உங்களுக்கு இது நல்லாவே பெருசாக வரும். 260 ரேட்டு மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 260ல் காட்டன் மாதிரி வருது பாருங்கள். உங்களுக்கு காட்டனுங்க, நல்லா பியூர் காட்டன், நல்லா ஒரிஜினல் காட்டனில் உங்களுக்கு வந்துடுது. இதில் டிசைன்ஸ் நிறைய வந்துருக்குது. உங்களுக்கு கலெக்ஷன் ஜஸ்ட் 260 ருபீஸ் மட்டும்தான். எக்ஸல் டபுள் எக்ஸல் வரும். இதில் அம்பர்லா வரும், சைடு ஓப்பன் வரும் உங்களுக்கு. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ரேட்டு தான், 260 மட்டும்தான் உங்களுக்கு.